ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கனி கார்த்தி சேனல். இன்னைக்கு நம்ம வந்து ஸ்லைம் ரெடி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து மிக்ஸி பவுல் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஃபெவிகால் போட்டுக்கலாம். கொஞ்சமாக வேணாலும் கொஞ்சம் ஃபெவிகால் போட்டுக்கலாம், அதே வேணால் நிறைய ஃபெவிகால் போட்டுக்கலாம். இன்னைக்கு நான் கொஞ்சம் தான் செய்ய போகிறேன். நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து ஹனுமான் பவுடர் இருக்குங்களா, அதை வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி இந்த லைட்ஸாக இந்த கலர் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். அதுதான் இது வந்து நல்லா ஷேக் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு ஆட் பண்ணால் போதும். வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். நம்ம ஸ்லைம் வந்து ரொம்ப ஃப்ளாப் ஆயிடுச்சு, வந்துட்டே தான் இருக்குது. நம்ம வந்து தண்ணியை ஊற்றி ஊற்றி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தால் கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடும். பொறுமை தான் அது பண்ணேன், எனக்கு பொறுமை இல்லாததுனால இந்த மாதிரி பண்ணி நாஸ்தி பண்ணிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணியை இந்த போரக்ஸ் அந்த மாதிரி இந்த ஹனுமான் பவுடர் வச்சு பண்ணோம் இல்லையா, அதை வந்து ஊற்றி ஊற்றி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தால் சூப்பராக வந்துடும். இப்போ வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு கை ஃபுல்லாக. ஆனால் வருது, கொஞ்சம் கொஞ்சம் விளையாட முடியுது, நல்லா இருக்கு. உங்களுக்கு பொறுமை தான், நீங்கள் செய்யலாம். மறக்காமல் ஷேர், லைக், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.